ஹலோ நண்பா! இன்னைக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரஸ்டிங்கான ஒரு வீடியோல தான் நம்ம சந்திச்சிருக்கோம்னு சொல்ல முடியும் நண்பா. இன்னைக்கும் ஒரு குவாலிட்டியான ஒரு வண்டிய பத்தி தான் பார்க்க போறோம். என்ன வண்டின்னு நீங்க கெஸ் பண்ணியிருந்தா மறக்காம கீழ கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எப்பவுமே நான் குவாலிட்டிய குறித்து இந்த கம்பெனிய பத்தி ரொம்பவே நான் பெருமையாவே சொல்லுவேன். நான் இல்ல, எல்லா யூடியூபரும் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க குடுக்குற வண்டிங்கலாம் அவ்வளோ ஒர்த்தாவே இருக்கும்னே சொல்ல முடியும். என்ன கம்பெனின்னு நீங்கள் கெஸ் பண்ணியிருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஹோண்டாலேருந்து ஹோண்டா ஹைனஸ்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நேமை கேட்கும்போதே சும்மா வேறு லெவலில் ஒரு இது இருக்குன்னே சொல்ல முடியும், ஒரு பவர் இருக்குன்னே சொல்ல முடியும். அந்த மாதிரி தான் இந்த வண்டியோட பவரு, டார்க் ஃபிகர்ஸ் எல்லாமே செம்மையாகவே இருக்கும்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். ரீசெண்ட் டைமில் ஒரு 3 இயர்ஸ் பிஃபோர்லேருந்து இந்த வண்டியை வந்து லான்ச் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வேறு லெவலில் இந்த வண்டி புல்லட்டுக்கு காம்படிஷனாக இருக்குன்னே சொல்ல முடியும். புல்லட்டுக்கு அதுக்கப்புறம் ஜாவா காம்படிஷனாக இருக்குன்னு சொல்ல முடியும். அந்த வண்டியை பற்றி தான் நம்ம இன்றைக்கான வீடியோவில் ஃபுல்லாக போய் பார்க்க போகிறோம். வித்தவுட் டிலே வாங்க நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இன்ஜினோட ஸ்பெக்ஸில் நம்மளுக்கு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வேரியண்ட்டை பார்த்துருவோம். நம்மளுக்கு 3 வேரியண்ட் கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஹைனஸ் CB350 DLXன்னு ஒரு மாடல் இருக்குது. அதே போல் ஹைனஸ் 350 DLX ப்ரோன்னு சொல்லிட்டு ஒரு மாடல் இருக்குது. அதுக்கப்புறம் ஹைனஸ் CB350 ஆனிவர்சரி எடிஷன் சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு 3 வருஷம் ஆச்சு. இந்த வண்டி செம்மையாக விற்றுக்கிட்டு இருக்குன்னே சொல்ல முடியும் மார்க்கெட்டில். இன்ஜினோட டைப்புன்னு நம்மளுக்கு பார்த்தோம்னா 4 ஸ்ட்ரோக் SI இன்ஜின் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. சிங்கிள் சிலிண்டரில் தான் நம்மளுக்கு வண்டி வருது. இதோட சிசி நம்மளுக்கு பார்த்தோம்னா 348.36 சிசி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட மேக்ஸிமம் டார்க்குன்னு பார்த்தோம்னா 30 Nm நம்மளுக்கு போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 3000 RPMல நம்மளுக்கு ரீச் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏர் கூல்டு இன்ஜின் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. செல்ஃப் ஸ்டார்ட் மட்டும்தான் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. கிக் ஸ்டார்ட் அவைலபிளாக இல்லை. ராயல் என்ஃபீல்ட்லாம் கிக் ஸ்டார்ட் கொடுப்பாங்க. இவங்க கிக் ஸ்டார்ட் இல்லாமல் வெறும் செல்ஃப் ஸ்டார்ட் மட்டும்தான் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ஃபியூல் இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. கிளச் பார்த்திங்கன்னா மல்டிப்ளேட் வெட் கிளச் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. 5 ஸ்பேர் மேனுவல் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. போர் சைஸு, ஸ்ட்ரோக் சைஸு எல்லாமே பெருசு. போர் சைஸ் என்னென்னு பார்த்தோம்னா 70 mm கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரோக் சைஸ் பார்த்தோம்னா 90.5 mm நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. கம்ப்ரஸர் ரேஷியோன்னு நம்மளுக்கு பார்த்தோம்னா 9.5:1 விகிதத்தில் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது BS6 ராம்ஸில் வருது. வண்டி வேறு லெவலில் இருக்குன்னே சொல்ல முடியும். பவர் வைஸும் சரி, டார்க் வைஸும் சரி, வண்டி புல்லிங் சும்மா வேறு லெவலில் இருக்குன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். நெக்ஸ்ட் இந்த வண்டியை பொறுத்தவரையும் இதோட ஸ்பீடா மீட்டர் நம்மளுக்கு அனலாகில் கொடுத்துருக்காங்க. ட்ரிப்பா மீட்டர் டிஜிட்டலில் வந்துடுது. ஓடா நம்மளுக்கு டிஜிட்டலில் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அட்வான்ஸ்டான ஃபீச்சர்ஸ் நிறையா நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஹோண்டாவோட சூப்பர் ஸ்மார்ட் வாய்ஸ் கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ஆசார் ஸ்விட்ச் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. கியர் பொசிஷன் இண்டிகேஷன்ஸ் நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. பேட்ரி வால்டேஜு மீட்டரு, அதுக்கப்புறம் சைடு ஸ்டாண்டு வித் இன்ஜின் இக்னிஷன் ஸ்டார்ட்டு, அதுக்கப்புறம் அசிஸ்ட்டு ஸ்லிப்பர் கிளச் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸ்லிப்பர் கிளச்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். அதே போல் டிஸ்டன்ஸ் டு எம்டி, எவ்வளோ டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு போகும்போது வண்டி ஃபுல்லாக ட்ரை ஆகிடும்னு சொல்லிட்டு அதோட ஆவரேஜான ஒரு ரேஞ்ச் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ரேஞ்ச் ஆஃப் மைலேஜ், ரியல் டைம் மைலேஜ், கோல்டன் எம்பலம் நம்மளுக்கு கொடுத்துட்றாங்கன்னே சொல்ல முடியும். ரொம்ப சூப்பராக டிசைனர்ஸும் சரி, பெர்ஃபார்மன்ஸு எல்லாமே செம்மையாகவே கொடுத்துருக்குறாங்க. ஆனிவர்சரி எடிஷனில் லோகோ கொடுத்துட்றாங்க. ஹோண்டா செலக்டபிள் டர்போ கண்ட்ரோல் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. செம்மையாகவே கொடுத்துருக்காங்கன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். சீட்டு நம்மளுக்கு பார்த்தோம்னா சிங்கிள் பீஸ் சீட் டைப் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. கிளாக் நம்மளுக்கு சூப்பராக விசிபிளாக தெரிகிற மாதிரியே கொடுத்துருக்காங்க. பேசஞ்சரோட ஃபுட் ரெஸ்ட்டு எல்லாமே சூப்பர் குவாலிட்டியில் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்கன்னே சொல்ல முடியும். ஃபீச்சர் அண்ட் சேஃப்டி வைஸ் நம்மளுக்கு பார்த்தோம்னா எல்லாமே சூப்பராகவே கொடுத்துருக்காங்கன்னே சொல்ல முடியும். அருமையாக இருக்குது. வண்டியை பொறுத்தவரையும் தரமான ஒரு வண்டியெலாம் ரொம்ப சூப்பராக தரமான ஒரு வண்டினே நம்மளுக்கு சொல்ல முடியும். டிஸ்பிளேவும் நல்லா சூப்பராக இருக்குது. அதே போல் சேசஸ் அண்ட் சஸ்பென்ஷன்ஸ் வைஸ் நம்மளுக்கு பார்த்தோம்னா பாடி டைப் நம்மளுக்கு க்ரூசிங் பைக்குன்ற டைப்பில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் டைமென்ஷன் அண்ட் கேப்பபிள் வைஸ் நம்மளுக்கு பார்த்தோம்னா வண்டியோட வித்துன்னு பார்த்தோம்னா 800 mm நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. லென்த்துன்னு பார்த்தோம்னா 2163 mm கொடுத்துருக்காங்க. ஹைட்டுன்னு பார்த்தோம்னா 1107 mm கொடுத்துருக்காங்க. வண்டியோட ஃபியூயல் கேப்பபிலிட்டின்னு பார்த்தோம்னா 15 லிட்டர்ஸ் லார்ஜான ஒரு டேங்க்கு. சீட் ஹைட்டுன்னு பார்த்தோம்னா 800 mm வண்டி செமையாகவே கொடுத்துருக்குறாங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ்னு பார்த்தோம்னா 165 mm நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வண்டியோட வீல் பேசஸ்லாம் பார்த்தோம்னா 140
441 வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வண்டியோட ஓவரால் வெயிட்டுன்னு பார்த்தோம்னா 118 கிலோகிராம்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு வெயிட்டு. ஐயோ, இந்த வண்டி பார்த்தா எனக்கு செம்மையாகவே பிடிச்சிருக்கு. ஏன்னா ஹோண்டா தரப்புலேருந்து இப்படி ஒரு ரிஃபைண்டான ஒரு இன்ஜினை வந்து நம்மளுக்கு புல்லட் வேரியண்ட்டில் கிடைக்குதுன்னு சொல்லும்போது இன்னுமே ஆடட் அட்வான்டேஜாகவே இருக்குன்னு நம்மளுக்கு சொல்ல முடியும். ஹெட்லைட் வந்து நம்மளுக்கு எல்இடியில் வருது. டெயில் செக்ஷன் வந்து நம்மளுக்கு எல்இடியில் கொடுத்துருக்காங்க. சிக்னல் லேம்ப் வந்து நம்மளுக்கு எல்இடியில் கொடுத்துருக்காங்க. டயர் அண்ட் பிரேக்கிங் வைஸ் பார்த்தோம்னா ஃப்ரண்ட் செக்ஷன் வந்து 310 வந்து கொடுத்துருக்காங்க. ரியர் செக்ஷனோட பிரேக்கிங் டைமென்ஷன் பார்த்தோம்னா 240 வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப செமையாகவே இருக்குன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். மோட்டாரை பொறுத்தவரையும் வண்டியோட பீக் பவர் நம்மளுக்கு பார்த்தோம்னா 21.07 PSP வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. 5500 RPMல வந்து ரீச் ஆகுது. செயினில் ரன் ஆகிற மாதிரி தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ பேட்டரி நம்மளுக்கு வருது. மேனுவல் டிரான்ஸ்மிஷன் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் தான் நம்மளுக்கு வருது. ஃப்ரண்ட் சைடில் வந்து டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ரியர் செக்ஷன் வந்து நம்மளுக்கு பார்த்தோம்னா டியூன் ஹைட்ராலிக் சஸ்பென்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து பிரேக்கிங் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்க்கு, பேக்கில் வந்து டிஸ்க்கு, டுவெல் சேனல் ஏபிஎஸோடு நம்மளுக்கு வந்து அவைலபிளாக இருக்குன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். இதோட டயர் சைஸ் நம்மளுக்கு பார்த்தோம்னா ஃப்ரண்ட் செக்ஷன் வந்து 100/90 இன்ச்சஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ரியர் செக்ஷன் வந்து 130/70 18 இன்ச்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே வேரி ஆகுது வீலோட சைஸுமே. ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்குறாங்க. அலாய் வீல்ஸ் தான் நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ரேம் வந்து நம்மளுக்கு பார்த்தோம்னா ஆஃப் XXX ஃப்ரேம்டு வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. டியூப்லெஸ் டயர்ஸ் தான் நம்மளுக்கு வருது. ஏன்னா நம்மளுக்கு அலாய் வீல்ஸில் கொடுத்துருக்கறதுனால டியூப்லெஸ் டயர்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராகவே கொடுத்துருக்காங்கன்னே சொல்ல முடியும். நெக்ஸ்ட் இந்த வண்டியோட ப்ரைஸிங் செக்மெண்ட். இந்த செக்மெண்ட்டில் வந்து கொஞ்சம் ஈக்குவலாகவும் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்கன்னே சொல்ல முடியும். ராயல் என்ஃபீல்டும் 1,30,000 2,20,000 2,30,000 அந்த ரேஞ்சில் வரும். இந்த வண்டியுமே 2,30,000 நம்மளுக்கு வந்து கிடைக்குதுன்னே சொல்ல முடியும். ஸ்டார்டிங் ரேஞ்ச் அப் டு 2,50,000 வரையும் நம்மளுக்கு ஆனிவர்சரி எடிஷன் வித் லோகோ, கோல்டன் லோகோவோட சூப்பராகவே கிடைக்கும்னே சொல்ல முடியும். இந்த வண்டி கண்டிப்பாக ஒர்த்தாகவே இருக்கும்னே சொல்ல முடியும். கலர் வெரைட்டின்னு நம்மளுக்கு பார்த்தோம்னா கலர் வெரைட்டியாக நம்மளுக்கு நிறையா கலர் வெரைட்டி அவைலபிளாக இருக்குது. கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து பிளாக் அண்டு க்ரே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்தோம்னா ரெட், அந்த மாதிரி ஒரு க்ரே, க்ரீன், ஒயிட், அதுபோல் நிறைய கலர் வேரியண்ட் வந்து இந்த வண்டியில் அவைலபிளாகவே இருக்குன்னே சொல்ல முடியும். அருமையான ஒரு வண்டி. கண்டிப்பாக இந்த ப்ரைஸிங்க்கு இந்த வண்டி வந்து ஒர்த்துனே சொல்ல முடியும். நல்ல குவாலிட்டியில் எப்போவுமே வந்து ஹோண்டா வந்து குவாலிட்டியை வந்து காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்காங்கன்னே சொல்ல முடியும். டிசைனர்ஸும் சரி நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லா ஃபீச்சர்ஸையும் நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்கன்னே சொல்ல முடியும். நல்லா இருக்குது, அருமையான ஒரு வண்டி. இந்த ப்ரைஸு இந்த வண்டி வந்து ரொம்பவே ஒர்த்தாகவே இருக்கும்னே சொல்ல முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இதுவும் ஒரு வியூவர்ஸ் தான் கேட்டிருந்தாரு இந்த வண்டி வந்து போடுங்கன்னு சொல்லிட்டு. அவருக்கு இந்த வண்டி வந்து இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து இந்த வண்டியை வந்து ரொம்பவே சூட் ஆகும்னு சொல்ல முடியும். இவ்வளோ நேரம் என் வீடியோ பொறுமையாக பார்த்துக்கு தேங்க்யூ கைஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ கைஸ்.